நம்ம சேனலில் சேவ் செய்ய போகிறேன். இது ஈரால் சேவ் மாதிரி இருக்கும். 2 கப்பு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு. இது வந்து 1/2 கப்பு பொரியலை எடுத்து நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். இதை 3ஐயும் சலிச்சிடலாம். நல்லா சலிச்சிடணும். ஏன்னா அதில் அந்த நொறுங்குலாம் இருக்கும், பொரியலை நுணுக்குனது. அவ்வளோதான், சலிச்சாச்சு. இனிமேல் இதை ஒரு பவுலில் போட்டுக்கிடுவோம். சலிச்சதை ஒரு பவுலில் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட கொஞ்சம் எள்ளு போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஓமம், கொஞ்சம் காயத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் லேசாக எல்லோ கலர் போட்டிருக்கேன். இது இல்லைன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து கொஞ்சம் பட்டர் போட்டுக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். நல்லா கலந்தாச்சு. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ இது பிசைஞ்சாச்சு. இப்போ இதை கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எடுத்துட்டு நான் வந்து இந்த கேரட் சீவுறதுலேயே போட போகிறேன். சேவ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் ஈரால் சேவ். இப்போ இந்த மாதிரி அச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லாயிருக்கும். முறுக்கச்சை விட இந்த மாதிரி அச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சேவுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக வந்து வெந்துருச்சு. இது பிச்சு பிச்சு 2 இன்ச்சு 2 இன்ச்சாக போட்டிங்கன்னா உங்களுக்கு சேவ் எடுக்க நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஈரால் சேவ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் கேரட் சீவுறதில் போட்டது. இது சேவ் மாதிரியே இருக்கும். இது கொஞ்சம் நம்ம புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த சில்லில் போட்டேன், முறுக்கு புளியறதில். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சேவ் ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிளை பிரஸ்